ரயில் பாதையில் யானை ஒன்று வருவதை அறிந்த ரயில் ஓட்டுநர் மிகவும் மனிதநேயத்தோடு அது பாதுகாப்பாக செல்வதற்கு ரயிலை நிறுத்திய தருணம் ஒரு வனத்துறை அதிகாரியால் பகிரப்பட்டுள்ளது. மேற்கு வங்காளத்தில் காடுகளுக்கு நடுவே செல்லும் ரயில் பாதையில் ஒரு வலிமையான ஆண் யானை மிகவும் மென்மையாகவும் பொறுமையாகவும் நடந்து வருவதை தூரத்திலிருந்து கவனித்த ரயில் ஓட்டுநர் சாதுரியமாக ரயிலை நிறுத்தி எச்சரிக்கை விடுத்தார். அதுவும் மிகவும் நிதானமாக, பதற்றம் இல்லாமல் அங்கிருந்து சென்று ரயில் செல்ல வழிவிட்டது. 45 வினாடிகள் கொண்ட இந்த வீடியோ காட்சியை இந்திய வனத்துறை அதிகாரி பர்வீன் கஸ்வான் இணையத்தில் பகிர்ந்து கொண்டு வனவிலங்குகளை பாதுகாப்பது நம் கடமை என பதிவிட்டு ரயில் ஓட்டுநருக்கு பாராட்டு தெரிவித்துள்ளார்.